ராகு கேது பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் 2016-2017 கடகம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். தொழில் வியாபார விரிவாக்கம் குறித்து உடனடியாக முடிவுக்கு எடுக்க முடியாத நிலை இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்கள் நிறைவேற்ற முடியாமல் இழுபறியான நிலை காணப்படும். பழைய பாக்கி வசூல் தாமதப்படும். எதிர்பார்த்த நிதி உதவி சரியான நேரத்தில் கிடைக்காமல் அதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பிள்ளைகளின் கல்வியில் மெத்தன போக்கு காணப்படும். கவனமாக படிக்க வைப்பது அவசியம். இதேபோல் பிள்ளைகளின் வேலை, திருமணம் ஆகியவையும் எதிர்பார்த்தபடி நடக்காமல் தாமதமாகலாம். பிள்ளைகளுக்கு அறிவுரைகள் கூறும் போது நிதானம் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் தாமதம் ஏற்பட்டு அதனால் மன வருத்தங்கள் ஏற்படலாம். கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் வழக்கத்தை விட கல்வியில் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். கவனத்தை சிதறவிடும் விஷயங்களில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சக மாணவர்களுடன் சண்டை, வீண் பிரச்சனை ஏற்படாத விதத்தில் பழகுவது நல்லது. கல்விக்கான செலவு கூடலாம். திட்டமிட்டபடி படிக்க முடியாத நிலை ஏற்படலாம். எனவே கிடைக்கும் நேரத்தில் பாடங்களை படித்து விடுவது நல்லது. குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சந்தரிக்கும் இந்த காலம் நண்பர்களை நம்பி ஏமாற்றமடையாமல் இருக்க விழிப்புணர்வுகளை செயல்படுத்துவதே நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சிரமம் ஏற்படலாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். பார்ட்னர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் வியாபாரம் லாபம் வரத்தில் தாமதமாக இருக்கும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் சேமிப்பு வளரும். எனினும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தந்தை மூலம் தன் லாபம் உண்டு. கண் சம்பந்தமான உபாதைக்கு இடம் உண்டு. தந்தையின் உடல்நலனில் கவனம் தேவை. செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் மாமன் மைத்துனர் உறவு பலப்படும். சிலருக்கு திருமணம் கூடவும் இடம் உண்டு. சிலரது காதல் கைகூடும். எதிர்ப்புகள் விலகும். எதிர்பாராத முன்னேற்றம் கிட்டும். கருப்பு மனிதரால் சகாயம் கிட்டும். ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம் சிறப்படையும். சிலர் தந்தையின் பணியை ஏற்பர். தர்மம் செய்ய ட்ரஸ்ட் அமைத்து அறப்பணிகள் செய்வீர்கள்.